சரி சொல்லுங்களேன், நான் உட்கார சொல்லாம ரொம்ப நேரமா நின்றுட்டு இருக்காங்க, கொஞ்ச நேரம் உட்காந்து. சிட் டவுன். கடந்தாய் கடந்தாய் ரொம்ப நேரம் உட்கார்ந்தா கஷ்டப்படுங்களா? சரி சரி சரிண்ணா. இன்னும் இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, நான் உட்காருங்க, படிச்சுவாங்க படிச்சுவாங்க. நீட்டு நீட்டு காலில் பாருங்க இருக்கான்னு கண்ணு நீட்டு. தலைகாணி இருக்காண்ணா யானைக்கு? இருக்குண்ணா. இருக்கா? நம்ம படுக்கையில் படுக்கை சத்தை போட்டுருவோம். நம்ம பெட்டு போடுறோம்ல, மெத்த மாதிரியா? ஆமாம், அதே மாதிரி மெத்த மாதிரி போட்டுக்கிறோம். சரி. ஏன்னா யானை குளிச்சப்பவே அது துடைக்கிறதுக்கு துண்டு இருக்கான்னு